நெட்டி உடைக்கலாமா இல்லையா அப்படின்னா இதுக்கு ஆமான்னு சொல்ல முடியாதுங்க, நோன்னு சொல்ல முடியாதுங்க. நிறைய பேருக்கு வந்து நெட்டி உடைக்கிறதுனால வந்து கை வந்து வீக் ஆகிடும், இல்லைனா எலும்பு தேஞ்சு போயிடும் அப்படின்ற பயம்லாம் இருக்குது. அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. நெட்டி உடைக்கிறதே 2 எலும்புக்கு நடுவில் சின்ன சின்ன ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். அதை ரிலீஸ் ஆகிறதுனால வர சவுண்டு தான் அது. இதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக தேய்மானம் வர வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி வந்துடும் அப்படின்ற வாய்ப்புகளும் கிடையாது. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நெட்டி உடைக்கிற பழக்கம் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.